ஆனா இப்போ உங்க அம்மாவை பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு சிந்தியா. ரிஸ்க என் லைஃப்ல தான் எடுக்கணும் சிந்தியா. உன் லைஃப்ல உனக்குள்ள காதல் வராதது இவ்வளவு நாள் வேதனையா இருந்தாலும் இப்ப எனக்கு அதான் ஆறுதலா இருக்கு. வேணாம் சந்தியா, இந்த காதெல்லாம் வேணாம் சந்தியா. நீ நல்லா இருக்கணும் சந்தியா. இந்த ரிஸ்கான வேலையில இருக்கிறவங்களெல்லாம் நீ கல்யாணம் பண்ணிக்காது. இந்த கம்ப்யூட்டர் படிச்சவங்க, டாக்டர், இவங்கள யாரா நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டு கடைசி வரைக்கும் நீ சந்தோஷமா இருக்கணும் சந்தியா. அதான் எனக்கு வேணும். பூமீது யானை பூவலியை தாங்குமோ, தீ மீது வீணை போய் விழுந்தால் பாடுமோ. நான் வரேங்க. விட்டுடுடா, என் பொண்ணை விட்டு. அவன் நல்லா இருக்கணும்டா, அவன் நல்லா இருக்கணும். போ என்று சொன்னால் வரும் நினைவும் போகுமா, போராடும் அன்பில் அடையேன் தான் காயமோ. கண்ணீர் கவிதைகள் இந்த கண்கள் எழுதுதே, கவிதை வரிகளா எந்த கண்ணம் நிறையுதே. இலைகள் உதிர்வதா கிளையின் சுமைகள் கூடுதே, உதிரும் இலைகளோ மறந்து காற்றில் போகுதே. பூமீது யானை பூவலியை தாங்குமோ, தீ மீது வீணை போய் விழுந்தால் பாடுமோ. உடைத்து பார்க்கும் இதயம் உனது, படைத்து பார்ப்பதை அறியாதே. குளத்தில் விழுந்து தெரிக்கும் நிலவு நிஜத்தின் உலகத்தில் உடையாதே. உடைத்து பார்க்கும் இதயம் உனது, படைத்து பார்ப்பதை அறியாதே. குளத்தில் விழுந்து தெரிக்கும் நிலவு நிஜத்தின் உலகத்தில் உடையாதே. காதல் போலவே நோயும் இல்லையே, யாவும் உண்மைதானே. இதை காலம் காலமாய் பலரும் சொல்லியும் கேட்கவில்லை நானே. பூமீது யானை பூவலியை தாங்குமா, தீ மீது வீணை போய் விழுந்தால் பாடுமோ. விலகும் போது நெருங்கும் காதல் அருகில் போனால் விலகிடுமோ. விலங்கு மாட்டி சிறையில் பூட்டி விருப்பம் போலவே வலி தருமோ. விலகும் போது நெருங்கும் காதல் அருகில் போனால் விலகிடுமோ. விலங்கு மாட்டி சிறையில் பூட்டி விருப்பம் போலவே வலி தருமா. வேறு வேறு நினைவு போகையில் காதல் கொள்தல் பாவம், அது சேரும் வரையிலே யாரும் துணையிலே ஆதிகால சாபம். பாஸ்கர், என்னடா பாத்துட்டு இருக்க? டேய், சிந்தியா கல்யாணத்துக்கு ஏதாவது gift வாங்கி கொடுக்கணும். ஒரு 20,000 ரூபாய் கடன் வாங்கி கொடுக்குறியா? 20,000 ரூபாயா? என்ன gift கொடுக்க போற? உன்னால கடன் வாங்கி கொடுக்க முடியுமா முடியாதா? ரிஸ்கு, உனக்கு வருத்தமாவே இல்லையா? பாஸ்கர், அந்த வலியெல்லாம் மறந்து வெளியே வந்துட்டியா? வெளியிலலாம் வர முடியாதுடா.
அந்த வலியோடய வாழ கத்துட்டு இருக்கேன். மீது யானை ஊவலியை தாங்குமோ? மீது வீணை போய் விழுந்தால் பாடுமோ? போ என்று சொன்ன